friends, welcome back to Smart Strange YouTube channel. நான் உங்க ஃபேவரட் ஷர்மதா. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ மற்ற வீடியோஸ் மாதிரி இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் புது விஷயத்தை பற்றியும் டாபிக்ஸ் பற்றியும் புதுசாக இன்ஃபர்மேஷன் கொடுக்க போகிறதே கிடையாது. பட் நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விஷயத்தை காமிக்க போகிறேன். ஸோ சேனா ஐ காட் அ நியூ ஃபோன். நான் ஃபோன் வாங்கினேன்னு சொல்கிறத விட மை பேரண்ட்ஸ் காட் மீ திஸ். நான் படித்து வேலைக்கு போய் ஃபோன் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட 4-5 வருஷம் ஆயிடும். ஸோ அந்த கதை இப்போ பேசுவேண்ணா. ஷர்மா வெயிட், இவ்வளோ நாள் ஃபோனே இல்லாமல் தான் யூடியூப்பில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டுருந்தேன், எப்படி அப்லோட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கான ஆன்சரை நான் வீடியோட எண்டில் சொல்கிறேன். நான் அம்மா ஃபோனும் யூஸ் பண்ண கிடையாது, கேமராவும் யூஸ் பண்ண கிடையாது. அது ஒரு ஃபன்னியான ஆன்சர் தான், பட் வீடியோவில் எண்டில் சொல்கிறேன். ஸோ ஏன் வெயிட் பண்ணுவோம், லெட்ஸ் அன்பாக்ஸ் இட் குயிக்லி. நான் வாங்கிக்கிற ஃபோன் வந்து சாம்சங் M31S. ஸோ நம்ம இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். 3, 2, 1 சடா. ஸோ ஃபோனை பார்க்குறதுக்கு முன்னாடி பாக்ஸில் என்ன இருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். ஒரு பெரிய ட்ராவல் அடாப்டர், அப்புறம் ஒரு C டைப் டேட்டா கேபிள் இருக்குது. இங்கே ஒரு கைட் புக் இருக்குது. இயர்ஃபோன்ஸ் வரும்னு பார்த்தேன், ஆனால் இயர்ஃபோன்ஸ் காணோம், தனியாக தான் வாங்கிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ நோ ப்ராப்ளம். ஸோ இப்போ கவரை பிரிச்சிடலாமா? வா, மை ஃபேவரட் கலர். இந்த இதில் வந்து ரெண்டு கலர் தான் இருந்துச்சு. ஒன்று மிராஜ் ப்ளூ, அப்புறம் ஒரு மிராஜ் பிளாக். ஸோ ப்ளூ எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்காட்டி நான் ப்ளூவை சூஸ் பண்ணிட்டேன். இங்கே க்ரே இருக்குது. சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 9.3 mm ஸ்லிம் ஸ்லீக் சைஸ் தான். ஆப்பிள் ஐஃபோனை விட கொஞ்சம் வித் பெருசாக இருக்குது. வெயிட் வந்து 203 கிராம் இருக்குது. ஸோ இட்ஸ் நாட் ஸோ ஹெவி, ஈஸி டு கேரி. வேறு என்ன, இங்கே ஒரு 4 ஓட்டை இருக்குப்பா. 4 குவாட் கேமரா, 64 MP கேமரா, ஃப்ரண்ட் கேமரா வந்து 32 MP வரைக்கும் இருக்குது. ஃபேஸ் ஸ்கேனும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரும் இருக்குது இங்கேயே. வேறு என்ன முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன், 128 GB இன்டர்னல் ஸ்டோரேஜ். அது மட்டும் இல்லாமல் 6 GB ரேம். ஸோ சூப்பர் ஸ்பீடாக தான் இருக்கும், நோ ப்ராப்ளம். ஸோ 128 GB இன்டர்னல் ஸ்டோரேஜ் உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் SD கார்டு கூட போட்டுக்கலாம். 512 GB வரைக்கும் நீங்கள் SD கார்டு போட்டுக்கலாம். நானோ சிம், 2 டுவல் சிம் போட்டுக்கலாம். 4Gல 2 சிம் வேணாலும் போட்டுக்கலாம். சொல்ல மறந்துட்டேன், இது வந்து பேக் வந்து கிளாஸ் தான் மேக் பண்ணியிருக்காங்க. இந்த கிளாஸ் பேர் தான் செம்ம காமெடியாக இருக்குது, கொரில்லா 3 கிளாஸ் தான். இந்த கிளாஸ் பேர் கொரில்லா 3. ஏன் இப்படி காமெடியாக பேர் வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அதர் தென் தட் எவ்ரிதிங் இஸ் நைஸ். ஒரு லித்தியம் பேட்டரின்னு நினைக்கிறேன். ஆமாம், லித்தியம் பேட்டரி தான். 6000 mAh லித்தியம் பேட்டரி. சார்ஜர் வந்து 25 வாட்ஸ் சார்ஜர், செம்ம ஃபாஸ்ட் சார்ஜர். அதாவது 0%லேருந்து 100% வந்து சார்ஜ் ஆகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 100 மினிட்ஸ் தான் எடுத்துக்கும். பேட்டரி லைஃப் நல்லாவே இருக்குது. ஒரு 2 days தாங்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட எல்லா முக்கியமான விஷயத்தையும் சொல்லிட்டேன். இங்கே ஹெட்ஃபோன்ஸ் போர்ட்டல் இருக்குது. வேறு என்ன, அவ்வளோதான். சேஃப்டி ஹேண்டில். சாஃப்ட்வேர் சொல்ல மறந்துட்டேன், Android 10 சாஃப்ட்வேர். எல்லாமே ஹை கிளாஸ் ஃபெசிலிட்டிஸ் தான். நான் வந்து அமேசானில் வாங்கினது. ஷோரூமில் வாங்கினீங்கன்னா இது காஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அமேசானில் வாங்கினா ஷிப்பிங் சார்ஜஸ் கூட கிடையாது. ஸோ இந்த ஃபோனை கிட்டத்தட்ட நான் ஒரு 4-5 வருஷத்துக்கு வச்சுக்குவேன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃபோன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? டெக் யூடியூபர்ஸ் கொடுக்குற அளவுக்கு ப்ரொஃபஷ்னலாக வந்து அந்த ஃபோனை ரிவ்யூ கொடுத்தனா எனக்கு தெரியல. பட் அக்கார்டிங் டு மீ ஐ கேவ் மை பெஸ்ட். மோஸ்ட்லி எல்லா பாயிண்ட்ஸும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ லெட்ஸ் வைண்ட் அப் த வீடியோ. வெயிட், நான் உங்களுக்கான அந்த கொஷனுக்கான ஆன்சர் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் கரெக்டாக. ஆக்சுவலாக என் ஸ்கூலில் படிக்கிறதுக்காக ஒரு டேப் கொடுத்துருந்தாங்க. அந்த டேப்பில் இருக்கிற சாஃப்ட்வேர் தூக்கிட்டு இவ்வளோ நாளாக வந்து அதை வந்து வீடியோ போடுறதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். நீ எங்கே ஸ்கூலுக்கு போகிறோம், அதனால தான். ஸோ நான் வந்து இவ்வளோ நாளாக எந்த வீடியோ போடுறதுக்கு எதை யூஸ் பண்ணுறதுனா, நான் ஸ்கூலில் கொடுத்த ஸ்கூல் டேப் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மா ஃபோனும் யூஸ் பண்ணல, கேமராவும் யூஸ் பண்ணல. ஸோ தட்ஸ் இட் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் எப்போவாவது ஒரு நாள் வந்து உங்களுக்கு இது மாதிரி வேறு ஏதாவது ஒரு ஃபோன் ரிவ்யூ கொடுத்தேன்னா கண்டிப்பாக வந்து அந்த ஃபோன் வந்து என் காசு தான் வாங்கியிருப்பேன். ஐ வில் earn money and then only I'll buy my next phone அப்படிங்கிற இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன். அது வரைக்கும் இந்த ஃபோன் தான் நான் வச்சுக்க போகிறேன். ஸோ தட்ஸ் இட் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் வைக்கணும் டிங்னு ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ தட் நான் அடுத்து எப்போ வீடியோ போடல உங்களுக்கு ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ உங்களை இதை விட சூப்பரான வீடியோவில் அடுத்து மீட் பண்ணுறேன். until then, டாடா, bye bye, see you guys.